ஐபிசி ஹெல்த் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எதை பற்றி நம்ம பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, climate வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ ஒரு பனிக்காலமும் வந்தாச்சு. இந்த கிளைமேட்டில் வந்து கண்டிப்பாக நமக்கு ஃபீவர், கோல்டு, காஃப் இந்த மாதிரிலாம் நிறைய வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதில் வந்து இந்த இரும்பல் அப்படின்றது இருக்கு இல்லையா, இந்த இரும்பல் வந்து நமக்கு நிறைய காரணத்தினால வரும். எதனால வரும், எதெல்லாம் நார்மல், எதெல்லாம் அப்நார்மல்ன்றதை பற்றி ஒரு அவுட்லைன் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ட்ரை காஃப் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது வறட்டு இரும்பல். இது எதனால் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை உங்களுக்கு வந்து கோல்டு அப்படி இல்லைன்னா ஃப்ளூ இருந்துச்சுன்னா வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை உங்களுக்கு வந்து ஏதாவது அலர்ஜிஸ் வந்து ஏற்கனவே இருக்குது, இல்லை ஏதாவது உங்களுக்கு அலர்ஜி ஆயிருக்கு அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை காஃப் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் நீங்கள் ஆஸ்துமா பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா ட்ரை காஃப் வந்து உங்களுக்கு நார்மல் தான். இன்னொரு விஷயம், இப்போ நீங்கள் வெளிலலாம் போகிறீங்க இல்லையா, ஸோ அந்த ஏர் பொல்யூஷன்னால், டஸ்ட்னால, ஸ்மோக்னால, இதனால் உங்கள் த்ரோட்டில் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி இரும்பல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பர்டிகுலராக வறட்டு இரும்பல். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு இரும்பல் வர்றது அப்படின்றது நார்மல். இந்த மாதிரி பனிக்காலத்தில், மழை காலத்துலலாம் இரும்பல் வர்றது நார்மல் தான். நீங்கள் அதுக்கு வந்து சின்ன சின்ன ப்ரிகாஷன் எடுத்துக்கிட்டிங்கனாலே இதுலேருந்து எஸ்கேப் ஆகிடலாம். பட் முக்கியமான விஷயம், ஒருவேளை உங்களுக்கு வறட்டு இரும்பலோ இல்லை இரும்பலோ 3 வாரத்துக்கு மேலே நீங்கள் வந்து என்னதான் ஹோம் ரெமெடிஸ்லாம் எடுத்தாலும் உங்களுக்கு சரியாகாமல் கண்டினியூ ஆயிட்டுருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது ஏதோ ஒரு வியாதிக்கான அறிகுறியாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் இன்னும் இந்த இரும்பல் மோசமாகறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் உடனே போய் டாக்டரை கன்சல்ட் பண்ணி அப்போ மெடிசன் கண்டினியூ பண்ணுறது ரொம்ப நல்லது அப்படின்னு டாக்டர்ஸ் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொல்கிற இந்த ஹோம் ரெமிடி உங்களுக்கு நார்மலான காஃப் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிதமான சுடு தண்ணி, அதாவது நீங்கள் குடிக்கக்கூடிய அளவு சூடு இருக்கிற சுடு தண்ணியாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஹனி ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுமே இரும்பலுக்கு ரொம்ப சிறந்த மருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை மிக்ஸ் பண்ணி நீங்கள் குடிக்கிறதுனால உங்கள் த்ரோட்டில் வந்து நீங்கள் இரும்பும் போது அந்த பெயின்லாம் இருக்கும்ல, ஸோ அதெல்லாம் இல்லாமல் நல்ல ஒரு பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இன்னொரு விஷயம், இந்த தேன் மட்டுமே வந்து இரும்பலுக்கு அவ்வளோ ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்கிறாங்க. 1 வயசுலேருந்து 5 வயசு இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேன் வந்து அவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இரும்பல் எல்லாம் வராதுன்னு சொல்கிறாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி மழை சீசன், பனி சீசன்லாம் வந்துருச்சு அப்படின்னா அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் இன்டேக்கும் எடுத்துக்க ஆரம்பிங்க. ஏன்னா ஒரு சீசனுக்கும் ஏற்ற மாதிரி நீங்கள் இன்டேக் வந்து எடுத்துக்கணும். அந்த இன்டேக் வந்து ரொம்ப ஹெல்த்தியானதாக இருக்கணும். ஸ்பெஷலாக வந்து உங்கள் இம்யூன் சிஸ்டமை நல்லா பாதுகாக்கக்கூடிய, அதிகமாக்கக்கூடிய ஃபுட்டாக வந்து நீங்கள் எடுத்துக்கணும். அது ரொம்பவே முக்கியம். ஸோ இந்த மாதிரி வந்து ப்ரிகாஷனாக நீங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சீஸ்னல் சேஞ்சஸ் வந்து உங்கள் ஹெல்த்தை அஃபெக்ட் பண்ணாது. இன்றைக்கி நான் சொன்ன இந்த ஹெல்த் டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் என்ன மாதிரியான ஹெல்த் ரிலேட்டடான வீடியோ உங்களுக்கு வேணுன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணிங்கன்னா அந்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.